வெல்கம் டு SV ஆடியோ ஜங்ஷன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா 24 வோல்ட் லாரி ஆம்ப்ளிஃபையர், ஸ்டீரியோ ஆம்ப்ளிஃபையர். இதோட டிசைனை பற்றி பார்க்கலாங்களா? ஓகே, இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் நான் கொடுத்துருக்குறேன். கேபினெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிம் கேபினெட்டாக கொடுத்துருக்குறேன். ஓகே, ரொம்ப சின்ன கேபினெட்டு ஸ்லிம்மாக இருக்கும். ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அதுக்கப்புறம் இது வால்யூம் கண்ட்ரோலு, பேஸ் கண்ட்ரோலு, இது ட்ரிபிள். இதை வந்து டம்மி பண்ணி விட்டுட்டேன். ஓகேங்களா? இங்கே வந்து யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்குறேன். இதில் நீங்கள் ஒரு யூஎஸ்பி, மெமரி கார்டு, ப்ளூடூத் ஃபங்க்ஷன் இருக்குது, ஆக்ஸ் கனெக்டிவிட்டியும் இருக்குது. இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எஃப்எம் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் எஃப்எம்மில் கிளியராக எடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம ஆம்போட ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டோம். பேக் சைடு என்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஆம்போட இன்டீரியரில் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் ட்ரிபிள் போர்டு. இது வந்து பஸ் பிடி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது எங்களோட ஓன் போர்டு. ஸோ இது நாங்கள் எங்களுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக போட்டிருக்கோம். பேஸ் ட்ரிபிள் சூப்பராக வரும் இதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பவர் ஆர்ம் செக்ஷன். உங்களுக்கு 7265 ஸ்டீரியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கிறேன் ஸ்பீக்கர்ஸ்க்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் ட்ரிபிள் போர்டுக்கும் யூஎஸ்பி போர்டுக்கும் பவர் சப்ளைக்காக 12 வோல்ட் ரெகுலேட்டர் ஒன்று, 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கிறேன். கரெக்டாக 1 ஆம்பியர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால 1 ஆம்ஸ் டயோடு போட்டு 12 வோல்ட் ரெகுலேட்டருக்கு இன்புட் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? இதுதான் நம்ம ஆம்போட இன்டீரியர். சரி, வாங்க நம்ம ஆம்போட சவுண்ட் டெஸ்டிங் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆம்ப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணுங்கள்.